நீங்கள் நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க கால் பண்ணி எங்கள் வாஷிங் மிஷினில் அழுக்கு சரியாக போகவே இல்லை தம்பி, அதே மாதிரி வைப்ரேஷன் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம நேரில் போய் செக் பண்ணி பார்த்தோம். மிஷினை கழட்டி பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் சகதி மாதிரி அழுக்காக இருந்தது. ஸோ அதை எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். மிஷின் வைப்ரேஷன் இஷ்யூக்கு வேறு சஸ்பென்சர் ராடு ஒன்று செக் பண்ணி மாட்டி கொடுத்துருக்கோம். அழுக்காக இருந்தால் எல்லா பார்ட்டுமே பாட்டாக கழட்டி அவங்கள சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தோம். டோருக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கரையாகவும் இருந்துச்சு. டோர் செட்டையே தனியாக கழட்டி க்ளீன் பண்ணியும் கொடுத்துருந்தோம். உள்ள வெளியில் எல்லா இடத்துலையுமே இந்த ஃபோம் வாஷ் அடித்து விட்டு மிஷினை தொடச்சி நீட்டாக அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணாங்க. இதனால் வரைக்கும் எங்கள் வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே குப்பை மாதிரி கிடந்துச்சு தம்பி, நீங்கள் எனக்கு வந்து புதுசு மாதிரி ஆக்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் வாஷிங் மிஷின் சர்வீஸ் ஏதாவது